வெல்கம் டு லூமின் பெல்லாஸ் கிச்சன். இன்னைக்கு லூமின் பெல்லாஸ் கிச்சனில் ஒரு வீட்டு மருந்து. ஜலதோஷம், இருமல், நெஞ்சுச்சளி, தொண்டை அடைப்பு, இதனால ஏற்படக்கூடிய காய்ச்சல், இதுக்கெல்லாம் ரொம்ப எளிமையான முறையில் இயற்கையான தீர்வு எப்படின்னு பார்க்கலாம். ஓமவல்லி இலை, கருந்துளசி, வெற்றிலை, இந்த மூணையும் தான் நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். மூணுமே சளி சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் நல்லது. ஓமவல்லி இலை, இந்த இலை ஜலதோஷம், மூக்கடைப்பு, இருமல், தொண்டை அடைப்பு, காய்ச்சல் போன்ற நோய்கள்லேருந்து நிவாரணம் அளிக்கக்கூடியது. ஒமேகா 6 இருக்கிறதால கேன்சர் நோய் கூட வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. அலர்ஜியால் ஏற்படக்கூடிய மூச்சிறைப்பு நோய்க்கு இதோட சாரை பருகி வந்தால் ரொம்ப நல்லது. இலைகளை பிச்சு முகந்து பார்க்கும்போது ஓமத்தோட வாசனை வாரதால ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இதை கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. நார்வேல் சைடில் நவரபச்சலன்னு சொல்லுவாங்க. இதோட ஆங்கில பெயர் ஓரிகானோ. இதோட இலைகள் தடிசா நீர்ச்சத்து அதிகம் உள்ளதாக இருக்கும். கரிச்சி வண்டுகள் தென்னை மர வேரை தாக்காமல் இருக்கிறதுக்காக இந்த செடியை தென்னை மரத்தடியில் நட்டு வைப்பாங்க. இதோட வேரில் உள்ள வாசனையினால் வண்டுகள் தாக்காது. இந்த செடி நம்ம வீட்டு தோட்டத்தில் நிற்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான செடி. அடுத்ததாக துளசி இலைகள். அதுலேயும் கருந்துளசி இலை ரொம்ப மருத்துவ குணங்கள் உள்ளது. ஆஸ்துமா, இருமல், தொண்டை வலியை நீக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், வாய், தொண்டை, குடல் புண்களை நீக்கக்கூடியது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், பருக்கள், சொறி சுரங்கு போன்றவற்றை நீக்கக்கூடியது. இது வீட்டு பக்கத்தில் நம்ம நட்டு வச்சிருந்தா இதோட வாசனையே நமக்கு நோய்களை தீர்க்கக்கூடியது. துளசி செடியை கற்ப மூலிகைன்னு சொல்லுவாங்க. வீட்டு தோட்டத்தில் கட்டாயம் நிற்க வேண்டிய ஒரு செடி இது. வெற்றிலை, எந்த ஒரு சடங்குகளாக இருந்தாலும் வெற்றிலையை பயன்படுத்துவது நம்மளோட மரபு. ஆஸ்துமா, மூச்சுக்குழல் சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கக்கூடியது. இருமல், சளி போன்றவற்றை நீக்கக்கூடியது. வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரணம், குடல் புண்ணை நீக்கக்கூடியது. விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இந்த வெற்றிலைக்கு இருக்கு. சின்ன பூச்சிகள், வண்டுகள் போன்றவை நம்மளை கடிக்கும் போது ஒரு வெற்றிலையை காம்பு கிள்ளி எடுத்து 2 அல்லது 3 நல்ல மிளகோட சேர்த்து அதை வாயில போட்டு மென்று சாறு மட்டும் குடிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய சக்கையை துப்பிடணும். விஷத்தன்மை நீங்கும். வெற்றிலையும் நம்ம வீட்டு தோட்டத்தில் நிற்க வேண்டிய அத்தியாவசியமான ஒரு கொடி. இதை நீங்கள் மரத்தில் தான் படுத்தி விடணும்னு இல்லை, ஒரு சின்ன செடி தொட்டியில் கூட வளர்த்துக்கலாம். கற்பூரவல்லி இலை ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருந்துளசி, 2 வெற்றிலை, எல்லாமே நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு ஜாரில் வெற்றிலையை பிச்சு போட்டுடலாம். காம்பை கிள்ளி பிச்சு போட்டுக்கோங்க. கற்பூரவல்லி இலை, அதையும் பிச்சு போட்டுடலாம். அடுத்ததாக துளசி இலைகள். உங்கள்கிட்ட அரைக்கக்கூடிய கல் இருந்தால் அதில் கூட சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாறு எடுக்க போகிறேன். நல்லா பேஸ்ட்டாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. தேன் எடுத்துக்கோங்க. தேனும் சளி பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் சுவைக்கேற்ப தேன் சேர்த்துக்கலாம். இயற்கையான காஃப் கோல்டு சிரப் தயாராகிடுச்சு. பெரியவங்க இதை எடுக்கும்போது 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அல்லது 1/4 கப் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். 3 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் கொடுக்கலாம். சின்ன குழந்தைகள் 6 மாதத்தில் இருந்து உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது 1/2 டீஸ்பூன் வரைக்கும் கொடுக்கலாம். ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருந்தால் பாலூட்டும் தாய்மார்கள் இதை குடித்தாலே போதுமானது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. சளி இருக்கும்போது மட்டும் பயன்படுத்திக்கோங்க, அல்லது வாரம் ஒரு முறை. இது போன்ற இயற்கையான எளிமையான வீட்டு மருந்தை பார்க்குறதுக்கு லூமின் பெல்லாஸ் கிச்சனில் உணவே மருந்து பிளேலிஸ்ட்டை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லூமின் பெல்லாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.